மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுமை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. உண்ணும்போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணிவலம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னுங்கா இலை மருந்தும் அதுவேயாகும். தினந்தோறும் அப்படியே செலுத்தவல்லார் மண்ணூழி கால மட்டும் வாழ்வார் பாரு. மரலிகையில் அகப்படவும் மாட்டார்தானே. ஒன்னான உச்சி வேலி தாண்டி நின்று உமையவளும் கணபதியும் முந்தியாகி விண்ணுளியம் அம்பரம் ஓம் அவ்வும் உவ்வும் விரித்தபரம் ஒருவருக்கும் எட்டாதப்பா. பண்ணான உன்னுயிர்தான் சிவமதாச்சு. பார்க்கடலில் பள்ளி கொண்டான் விண்டுவாச்சு. கண்ணான கணபதியை கண்ணில் கண்டால் கலந்துருகியாடுமாடா ஞானம் முற்றே. விந்தி நிலை தனியறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதியந்தமான குரு நீயேயாவாய். சந்தேகம் இல்லையடா புலத்தியனே. சகலகலை ஞானமெல்லாம் இதற்கொவ்வாது. முந்தா நாள் இருவருமே கூடி சேர்ந்த மூலமதை அறியாட்டால் மூலம்பாரே. மூலமதை அறிந்தாக்கால் யோகம் ஆச்சு. முறைமையுடன் கண்டாக்கால் வாதம் ஆச்சு. சாலமுடன் கண்டவர் முன் வசமாய் நிற்பார். சாத்திரத்தை கண்டறிந்தால் அவனே சித்தர். சீவமுள்ள புலத்தியனே பிரம்மயோகி. செப்பு மொழி தவறாமல் உப்பை கண்டால் ஞானமுள்ள எந்திரமாம் சோதி தன்னை நாட்டினால் சகல சித்தும் நல்கும் முற்றே. பாரப்பா சீவன் விட்டு போகும்போது வாழ்த்த பிணம் கிடக்குதென்பார் உயிர் போச்சென்பார். ஆரப்பா அறிந்தவர்கள் ஆரும் இல்லை. ஆகாய சிவத்துடனே சேருமென்பார். காரப்பா தீயுடன் தீச்சேரும் என்பார். கருவறியா மானிடர்கள் கூட்டம் அப்பா. சீரப்பா காமிகள் தாமொன்றாய் சேர்ந்து தீய வழி தனை தேடி போவார் மாடே. மாடுதானாலும் ஒரு போக்குண்டு. மனிதனுக்கோ அவ்வளவும் தெரியாதப்பா. நாடு மெத்த நகரம் என்பார் சொர்க்கமென்பார். நல்வினையோ தீவினையோ எண்ணமாட்டார். ஆடுகின்ற தேவதைகள் அப்பா கேளு.
அரிய தந்தையினம் சேரும் என்றும் தோணார். சாடுமெத்த பெண்களைத்தான் குறிப்பாய் எண்ணி தளமான தீயில் விழ தயங்கினாரே. தயங்காமல் பிழைப்பதற்கே இந்த ஞானம் சார்பாக பாராட்டும் ஞானம் வேறே. மயங்குதற்கு ஞானம் பார் முன்னோர் கூடி மாட்டினார் கதை காவிய புராணமென்றும். இயலான ரசந்தனில் ஈ புகுந்தாற் போலும் இசைத்திட்டார் சாத்திரங்கள் ஆரென்றேதான். வயலான பயன் பெறவே வியாசர்த்தாவும் மாட்டினார் சிவனார் உத்தரவினாலே. உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதையுண்டாக்கி கர்த்தாவைத்தான் என்று தோண ஒட்டா கபட நாடகமாக மேதஞ்சேர்த்து சத்தாக வழியாக சேர்ந்தோர்க்கில்தான் சதியுடனே வெகு தர்க்கம் பொருள் போல் பாடி பத்தாக சைவர்க்கு ஒப்பனையும் பெய்து பாடினார் சாத்திரத்தை பாடினாரே. பாடினதோர் வகையேது சொல்ல கேளு பாரத புராணம் என்ற சோதியப்பா. நீடியதோர் ராவணன்தான் பிறக்கவென்றும் நிலையான தசரதன் கை வெல்லவென்றும் நீடியவோராசல் என்றும் முனிவர் என்றும் நிறையருள் பெற்றவர் என்றும் தேவர் என்றும். சத்தியே பராபரமே ஒன்றே தெய்வம் சகல உயிர் சீவனுக்கும் அதுதானாச்சு. புத்திரால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள் பூதலத்தில் கோடியிலே ஒருவருண்டு. பத்தியினால் மனம் அடங்கி நிலையில் நிற்பார் பாழிலே மனத்தை விடார் பரமஞானி. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம்தானே. மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னே. மோசமுடன் பொய் களவு கொலை செய்யாதே. காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளி போடு. காசினியர் புண்ணியத்தை கருதி கொள்ளு. பாய்ச்சலது பாயாதே பாழ் போகாதே. பலவேத சாத்திரமும் பாரு பாரு. ஏச்சல் இல்லாதவர் பிழைக்க செய்த மார்க்கம் என் மக்காள் எண்ணி எண்ணி பாரீர் நீரே. பாரப்பானால் வேதம் நாளும் பாரு. பற்றாசை வைப்பதற்கோ பிணையோ கோடி. வீரப்பா ஒன்றொன்றுக்கு ஒன்றை மாறி வீணிலே அவர் பிழைக்க செய்த மார்க்கம். தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள்.
தெய்வநிலை ஒருவருமே காணார் காணார். ஆரப்பா நிலை நிற்க போராரையோ ஆச்சரியம் கோடியிலே ஒருவன் தானே. ஒருவனின்றே தெய்வத்தை வணங்க வேணும், உத்தமனாய் பூமிதனில் இருக்க வேணும். பருவமதில் சேரு பயிர் செய்ய வேணும், பாழிலே மனத்தை விடான் பரமஞானி. திரிவார்கள் திருடரப்பா கூடா கூடி, தேசத்தில் கள்ளரப்பா கூடா கூடி. வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி, வார்த்தையினால் பசப்புவார் திருடர்தானே. தான் என்ற தானே தான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது. நான் என்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதனை நீ என்னாலும் வணங்கி நில்லு. கோனென்ற திருடனுக்கு தெரியுமப்பா, கோடான கோடியிலே ஒருவன் உண்டு. ஏனென்றே மனத்தாலே அறிய வேணும், என் மக்கள் நிலை நிற்க மோட்சம்தானே. மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் கேளு, முன் செய்த பேர்களுடன் குறியை கேளு. ஏய்ச்சலது குருக்கள் அது குலங்கள் கேளு, எல்லோரும் கூடழிந்தது எங்கே கேளு. பேச்சலது மாய்கையப்பா ஒன்றும் இல்லை, பிதற்றுவார் அவரவரும் நிலையும் காணா. கூச்சலது பாளையந்தான் போகும்போது, கூட்டோடே போச்சுதப்பா மூச்சுத்தானே. மூச்சொடுங்கி போனவிடம் ஆரும் காணா, மோட்சத்தின் நரகாதி இருப்பும் காணா. வாச்சென்றே வந்தபடி ஏற்றம் காணா, வழி மாறி நிற்குமணி வழியும் காணார். வீச்சப்பா வெட்ட வெளி நன்றாய் பாரு, வேதங்கள் சாஸ்திரங்கள் வெளியாய் போச்சே. ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தார் போல, அவனுக்கே தெரியும் அல்லால் அறிவாய் பாரே. பாரப்பா உலகுதனில் பிறவி கூடி, படைப்புகளோ பலவிதமாய் கோடா கூடி. வீரப்பா அண்டத்தில் பிறவி கூடி, வெளியிலே ஆடுதப்பா உற்றுப்பாரு. ஆரப்பா அணுவெளியில் உள்ள நீதான், ஆச்சரியம் புழுக்கூடு வலைமோதப்பா. கூரப்பா அண்டத்தில் பிண்டமாகும், குணவியவானானக்கால் சத்தியமாமே. சத்தியமே வேணுமாடா மனிதனானால், சண்டாளம் செய்யாதே தவறிடாதே. நித்திய கர்மம் விடாதே நேமம் விட்டு, நிட்டையுடன் சமாதி விட்டு நிலை பேராதே. புத்தி கெட்டு திரியாதே பொய் சொல்லாதே, புண்ணியத்தை மறவாதே பூசல் கொண்டு. கத்தியதோ சள்ளிட்டு தர்க்கியாதே, கர்மி என்று நடவாதே கதிதான் முற்றே.
கற்பமென்ன வெகு தூரம் போக வேண்டா, கண்மலையில் குவடுகளில் அலைய வேண்டா. சர்ப்பமென்ன நாகமதோர் தலையில் நின்று, சாகாத கால் கண்டு முனையில் ஏறி, நிற்பவென்று மனம் முறுத்து மனத்தில் நின்று, நிஜமான கருநெல்லி சாற்றை காணே. சொற்பமென்று விட்டு விட்டால் அலைந்து போவாய், துரியவென்ற பராபரத்தில் சென்று கூடே. கூடப்பா துரியம் என்ற வாலை வீடு, கூரறிய நாதர் மகேச்சுரியே என்பார். நாடப்பா அவள்தனையே பூசை பண்ணே, நந்தி சொல்லும் சிங்காரம் தோன்றும் தோன்றும். ஊடப்பா சிகாரவரை எல்லாம் தோன்றும். ஊமை என்ற அமிர்த வெள்ளம் ஊறலாகும். தேடப்பா இது தேடு காரியமாகும். செகத்திலே இதுவல்லோ சித்தியாமே. ஆமென்ற பூர்ணன் சுழுமுனையில் பாராய், அழகான விந்து நிலை சந்திர நிற்பார். ஓமென்ற ரீங்காரம் புருவமையம், உத்தவனே வில்லென்ற வீட்டில் காணும். வாமென்ற அவன் பாதம் பூசை பண்ணே, மற்றொன்றும் பூசையல்ல மகனே சொன்னே. பாமென்ற பரமன்னல்லோ முதல் எழுத்தாம், பாடினேன் வேதாந்தம் பாடினேனே. பாடுகின்ற பொருளெல்லாம் பதியேயாகும், பதியில் நிற்கும் அக்ஷரந்தான் ஆகாரமாகும். நாடுகின்ற பரமனது ஓம்காரமாகும், நலம் பெரிய பசுதானே புகாரமாகும். நீடுகின்ற சுழுமுனையே தாரையாகும், நின்றதோர் இடைக்கலையே நாதவிந்தா. ஊடுகின்ற ஓங்கார வித்தையாகும், ஒளியான அரி எழுத்தை யூனிப்பாரே. ஊனியதோர் ஓங்காரம் மேலும் உண்டே, உத்தமனே சீருண்டே ஊனிப்பாரே. ஆணியாம் நடுநாடி நடுவே மூட்டும், ஆச்சரிய வெழுத்தில்லா அடங்கி நிற்கும். ஏடியாயிருக்குமடா அஞ்சு வீடே, ஏகாந்தம் ஆகிய வவ்வெழுத்தை பாரு. தோணி போல் காணுமடா அந்த வீடு, சொல்லாதே ஒருவருக்கும் துறந்திட்டேனே. துறந்திட்டேன் மேல் மூலம் கீழ் மூலம் பார், துயரமாய் நடுநிலைமை யூனிப்பாராய். அறிந்திட்டேன் நடுமூலம் நடுநாடிப்பார், அப்பவல்லோ வரைதாக்கும் தாரை காணும். உறைந்திட்ட ஐவருந்தான் நடனங்காடும், ஒளிவெளியும் சிலம்பொலியும் ஒன்றாய் காணும். நிறைந்திட்ட பூரணமும் இதுதானப்பா, நிசமான பேரொளிதான் நிலைத்து பாரே. சும்மா நீ பார்க்கையிலே மனத்தை அப்பா, சுழுமுனையில் ஓட்டி அங்கே காலை பாராய். அம்மா நீ தேவி என்று அடங்கி பாராய். அப்பவல்லோ காய சித்தி யோக சித்தி, உம்மாவும் அம்மாவும் அதிலே காணும்.
ஒரு மனமாய் சுடுமுனையில் மனத்தை ஊன்று நம்மாலேயானதெல்லாம் சொன்னோமப்பா. நாதர்கள் இதை யாரும் பாடார்காணே, காணுகின்ற ஓங்கார பட்டன் சற்று கனலெழும்பி கண்ணினிலே கடுப்பு தோன்றும். பூணுகின்ற இடைகலையில் பம்பரம் போலாடும் பொல்லாத தேகமென்றால் உருகி போகும். ஆணவங்களானவெல்லாம் அழிந்து போகும். அத்துவித துரியாட்டம் ஆடி நிற்கும். ஊழியதோர் எழுத்தெல்லாம் தேவியாகும். ஓங்கார கம்பம் என்ற உணர்வுதானே, உணர்வென்றால் சந்திரனில் ஏறிப்பாவி ஓடி எங்கே தலை என்ற எழுத்தில் நில்லே. அணுவென்றால் மனையாகும் சிவனே உச்சி. அகாரம் என்ன பதியும் என்ன சூக்ஷமாகும். கணுவென்ன விற்புருவம் அகண்ட வீதி. கைலாயம் என்றதென்ன பரத்தின் வீடு. துணுவென்ற சூரியன் தன் நெருப்பை கண்டு தூணென்ற பிடரியிலே தூங்கு தூங்கே. மூவெழுத்தும் ஈரெழுத்தும் ஆகி நின்ற மூலமதை அறிந்துரைப்போன் குருவுமாகும். பூவெழுத்துக்குள்ளேதான் இருக்குதப்பா, உணர்வதுவே கண்டறிந்தோன் அவனே ஆசான். யாவருக்கும் தெரியாதே அறிந்தோமென்றே அவரவர்கள் சொல்லுவார்கள் அறியாமூடு. தேவரோடு மாலையனும் தேடிக் காணார். திருநடனம் காண முத்தி சித்தியாமே. ஈரெழுத்தும் ஓரெழுத்தும் ஆகியாங்கே இயங்கி நிற்கும் அசபை அப்பா மூலத்துள்ளே. வேரெழுத்தும் வித்தெழுத்தும் இரண்டும் கொண்டு வித்திலே முளைத்தெழுந்து விளங்கி நிற்கும். சீரெழுத்தை யூனி நல்ல வாசியேறி தெருவீதி கடந்த மணி மண்டபத்து. சாரெழுத்தின் உட்பொருளாம் பரத்தை நோக்கி சார்ந்தவர்க்கு சித்தி முத்தி தருமேதானே. ஏகமெனும் ஓரெழுத்தின் பயனை பார்த்தே எடுத்துரைத்தும் இவ்வுலகில் எவருமில்லை. ஆகமங்கள் நூல்கள் பல கற்றுக்கொண்டே அறிந்தமென்பார் மௌனத்தை அவனை நீயும். வேகாக்கால் சாகாத்தலை விரைந்து கேளாய். விடுத்ததனை உரைப்பவனே ஆசானாகும். தேகமதில் ஓரெழுத்தை காண்போன் ஞானி. திருநடனம் காண முத்தி சித்தியாமே. குருவாக உமைபாகன் எனக்கு தந்த கூரறிய ஞானமது 10 பொருளாகச் சொல்லிவிட்டேன் அப்பா நீதான். பொருளறிந்தாற் பூரணமும் பொருந்திக் காணே. அருளாகாதின் நூலை பழித்த பேர்கள் அருணரகில் பிசாசெனவே அடைந்து வாழ்வார். அருளாக ஆராய்ந்து பார்க்கும் பேர்கள் ஆகாயம் நின்ற நிலை அறியலாமே.
பூரணமே தெய்வமேன உரைத்தாரையா. பூரணத்தை இன்னதென்று புகழ வேண்டும். காரணத்தை சொல்லுகிறேன் நினைவாய் கேளு. கலையான 16 பூரணமேயாகும். மாரணமாம் உலகத்தில் மதிமயங்கி மதிகெட்டு பூரணத்தை இகழ்ந்தாரையா. வாரணத்தை மனம் வைத்து பூரணத்தை காத்தால் வாசி என்ற சிவயோக வாழ்க்கையாச்சே. ஆச்சப்பா இந்த முறை 14 பேரும் அயன்மாலும் அரணோடும் தேவரெல்லாம் மூச்சப்பா தெய்வம் என்றே அறிய சொன்னார். முனிவோர்கள் இருடியர் இப்படியே சொன்னார். பேச்சப்பா பேசாமல் நூலை பார்த்து பேரான பூரணத்தை நினைவாய்க்காரே. வாச்சப்பா பூரணத்தை காக்கும் பேர்கள் வாசிநடு மையத்துள் வாழ்வார்தானே. தான் என்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்பு தேனென்ற அமுதமதை பானம் செய்து தெவிட்டாத மௌன சிவ யோகம் செய்தார். ஊனென்ற உடலை நம்பி இருந்த பேர்க்கே ஒரு 4 வேதம் என்றும் நூலார் என்றும் நான் என்றும் நீ என்றும் சாதி என்றும் நாட்டினார் உலகத்தோர் பிழைக்கத்தானே. பிழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால் பூரணத்தை அறியாமல் இருப்பார் என்றும் உழைப்பதற்கு நூல் கட்டி போடாவிட்டால் உலகத்தில் புத்தி கெட்டே அறைவார் என்றும் தழைப்பதற்கு சாதி என்றும் விந்து வென்றும் தந்தை தாய் பிள்ளை என்றும் பாரி என்றும் உழைப்பதற்கு சொன்னதல்லால் கதிவேறில்லை. உத்தமனை அறிந்தோர்கள் பாடினாரே. பாடினார் இப்படி சொல்லாவிட்டால் பரிபாடை அறியார்கள் உலகமூட. சாடுவார் சில பேர்கள் பல நூல் பார்த்து தமை மறந்து படுகுழியில் விழுவார் சாவார். வாடுவார் நாமமென்றும் ரூபமென்றும் வையகத்தில் கல் செம்பை தெய்வமென்றும் நாடுவார் பூரணத்தை அறியாமூடர். நாய் போல குறைத்தல்லோ ஒழிவார் காணே. அலைந்தோர்கள் கோடா கோடி காரணத்தை அறிந்தோர்கள் கோடா கோடி. வீணாக புலம்பினதால் அறிய போமோ விஞ்ஞானம் பேசுவதும் ஏதுக்காகும். கோணாமற் சுழுமுனையில் மனதை வைத்து குருபாதம் 4 சேர்த்து நாணாமல் ஒரு நினைவாய் காக்கும் போது 4 மெட்டும் ஒன்றாகும் நாட்டியூதே. ஊதியதோர் ஊதறிந்தால் அவனே சித்தன் உத்தமனே 16 பதியேயாகும். வாதிகளே 4 பதியின் பாதம்
வகை நான்கும் உயிராகும் மார்க்கம் கண்டு சோதி பரிபூரணமும் இவை மூன்றும் தான் தூங்காமற்றூங்கி அங்கே காக்கும் போது ஆதி என்ற பராபரையும் அரணும் ஒன்றாய் அண்ணாக்கின் வட்டத்துள் ஆகும் பாரே. பாரப்பா உதயத்தில் எழுந்திருந்து பதராமற் சுழுமுனையில் மனத்தை வைத்து காரப்பா பரிதிமதி இரண்டு மாறி கருவான சுழுமுனையில் உதிக்கும் போது தேரப்பா அண்ணாக்குள் நின்று கொண்டு தியங்காமல் சுழுமுனைக்குள் அடங்கும் பாரு. சீரப்பா 16 8 4 சிதறாமல் 3 ஒன்றாய் சேர்ந்து போமே. ஒன்றான பூரணமே இதுவேயாச்சு உதித்தகலை தான் என்றும் இதுவேயாச்சு. நன்றாக தெளிந்தவர்க்கு ஞானம் சித்தி நாட்டாமல் சொன்னதனால் ஞானமாமோ. பன்றானவாதி குரு சொன்ன ஞானம் பரப்பிலே விடுக்காதே பாவமாகும். திண்டாடு மனத்தோர்க்கு காணப்போகா தெளிந்தவர்க்கு தெரிவித்து உகமைதானே. உகமை இன்னம் சொல்லுகிறேன் உலகத்துள்ளே உவமையுள்ள பரிகாசம் நனி பேசாதே. பகைமை பண்ணிக் கொள்ளாதே வீண் பேசாதே. பரப்பிலே திரியாதே மலையேறாதே. நகையாதே சினங்காதே உறங்கிடாதே. நழுவாதே சுழுமுனையில் பின்வாங்காதே. சகமுழுதும் பரிபூரணம் அறிந்து வென்று தெளிந்த பின் உலகத்தோடு ஒத்து வாழே. வாழாமல் உலகம் விட்டு வேடம் பூண்டு வயிற்றுக்காவாய் ஞானம் பேசி பேசி தாழ்வான குடிதோறும் இறப்பான் மட்டை தமையறியா சண்டாளர் முழுமாடப்பா. பாழாக பாவிகளின் சொற்கேளாதே பதராதே வயிற்றுக்கா மயங்கிடாதே. கேளாதே பேச்செல்லாம் கேட்டு கேட்டு கலங்காதே உடல் உயிரென்று உரைத்திடாதே. உடலுயிரும் பூரணமும் மூன்றும் ஒன்றே. உலகத்தில் சிறிது சனம் வெவ்வேறென்பார். உடலுயிரும் பூரணமும் ஏதென்ற கால் உத்தமனே 16 ஒரு 4 உடலுயிரும் பூரணமும் மாரீசன் உலகத்தோர் அறியாமல் மயங்கி போனார். உடலுயிரும் பூரணடி முடியுமாச்சே. உதித்த கலை நிலை அறிந்து பதியில் நில்லே. பதியின்ன இடமென்ற குருவை சொல்லும் பரப்பிலே விழாதே தலை இரண்டாகும். விதியின்ன விடமென்று சொல்ல கேளு. விண்ணார விண்ணுக்குள் அண்ணாக்கப்பா. மதிரவியும் பூரணமும் கண்வாய் மூக்கும் மகத்தார செவியோடு பரிசம் எட்டும். பதியவிடும் சுழுமுனை என்று அதற்கு பேராம்.
பகருவார் சொர்க்கமும் கைலாசம் என்றே. கைலாசம் வைகுந்த தெய்வலோகம், காசி கன்யாகுமரி என்றும் சேதுவென்றும், மயிலாடு மேகம் என்றும் நரகம் என்றும், மாய்கை என்றும் மின்னல் என்றும் மௌனம் என்றும், துயிலான வாடை என்றும் சூக்ஷமென்றும், சொல்லற்ற இடமென்றும் ஒடுக்கமென்றும், தைலான பாதமென்றும் அடிமுடி என்றும், தாயான வத்துவென்றும் பதியின் பேரே. பேரு சொன்னேன், ஊர் சொன்னேன், இடமும் சொன்னேன், பின்கலையும் முன்கலையும் ஒடுக்கம் சொன்னேன். பாருலகில் பல நூலின் மார்க்கம் சொன்னேன், பல பேர்கள் நடத்துகின்ற தொழிலும் சொன்னேன். சீருலகம் இன்னதென்று திருட்டி சொன்னேன், சித்தான சித்தெல்லாம் சுருக்கி சொன்னேன். நேரு சொன்னேன், வழி சொன்னேன், நிலையும் சொன்னேன், நின்னுடம்பை இன்னதென்று பிரித்துச் சொன்னேன். பிரித்துரைத்தேன் சூத்திரம் ஈரெட்டுக்குள்ளே, பித்தர்களே நன்றாக தெரிந்து பார்க்கில். விரித்துரைத்த நூலினது மார்க்கம் சொன்னேன், விழாதே இந்த நூலிருக்குதென்று கருத்துடனே அறிந்து கொண்டு கலை மாறாதே. காரியத்தை நினைவாலே கருத்தில் கொள்ளு, சுருதி சொன்ன செய்தி எல்லாம் சுருக்கி சொன்னேன். சூத்திரம் போல் 16 தொடுத்தேன் முற்றே.